ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் அதிக மழையால் வெள்ளம் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் ஃபுல்லாக தண்ணி. இங்கே பாருங்கள், நாங்களே நீச்சல் அடிச்சு தான் போகிறோம். எங்கள் கத்திரிக்காய் செடி பயிர் எல்லாம் அழிஞ்சிருச்சு. பூசணிக்காய் வச்சு வீட்டுக்காகுமே அப்படின்னு நாங்கள் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், பயிர் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அப்படியே தேங்காய் கிடக்குன்ட்டு தேங்காவையும் பறிச்சுட்டு கீரை அழிஞ்சிருமே அப்படின்னு நான் எங்கள் அம்மா எல்லோரும் கீரை பறித்தோம். எங்கள் அம்மா அப்படியே வாழைப்பூ இருந்தவொடனே வாழைப்பூவை பறித்து எங்கள் அம்மாவை பாருங்கள், வீட்டுக்காகன்ட்டு முங்கி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, வெள்ளம் எப்படி போகுது பாருங்கள். சிறுவகண்ட பாலம் தான்.